Assalamu alaikum. Welcome to Saj Kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைசி ட்ரை ரோஸ்ட்டு சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ட்ரை ரோஸ்ட்டாக எப்படி பண்ணுறது இந்த சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரையை அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸி மெத்தட் இது. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்பைசி ட்ரை ரோஸ்ட்டு சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை செய்கிறதுக்காக 2 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம இந்த சிக்கன் லெக் பீஸில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மசாலா ஃபுல்லாக நல்லா அப்சர்வ் ஆகணும், டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம நைஃப் எடுத்து சின்ன சின்னதாக அப்படியே கீறி விட்டுக்கணும். இந்த லெக் பீஸில் இப்போ நைஃப் எடுத்து மாதிரி சின்ன சின்னதாக கீறி விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலா ஃபுல்லாக உள்ளே அப்சர்வ் ஆகி நம்மளுடைய சிக்கன் ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது கொஞ்சம் சின்ன சின்னதாக இது மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீறினா தான் நம்ம சேர்க்குற மசாலாலாம் சிக்கனுக்குள்ளே நல்லா உள்ளே போய் மசாலா சிக்கன் நல்லா அப்சர்வ் பண்ணி நம்மளோட சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். ஓகே, இப்போ இதுக்கு என்னென்ன மசாலா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதில் மசாலா ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது 1/4 டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, 2 பிஞ்ச் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் ஃபுட் கலர். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா சிக்கனோட எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும். கொஞ்சம் கூட விடாமல் எல்லா இடத்துலையும் நல்லா நம்ம கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் உள்ளெல்லாம் அந்த மாதிரி நல்லா கை வச்சு மசாலா ஃபுல்லாக நல்லா உள்ளே எல்லாம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் மசாலா ஃபுல்லாக நல்லா சிக்கன் அப்சர்வ் பண்ணும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. ஓகே, இது ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இது இப்போ மூடி வச்சிடலாம். இது ஒரு 1/2 அன் ஹவர் இப்படியே இருக்கட்டும். நம்ம எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்தளவுக்கு தான் சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ மூடி வச்சிடலாம். 1/2 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். ஓகே, இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம சிக்கனில் மசாலா நல்லா கோட்டாகிருக்கு. ஓகே, இது இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேன். இப்போ கடாய் சூடானதுமே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 2 லெக் பீஸையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம எண்ணெய் எதுவுமே இந்த கடாயில் சேர்க்கக்கூடாது, வெறும் லெக் பீஸ் மட்டும் தான் சேர்க்கணும். இப்போ சேர்த்துட்டு இது அடுத்ததாக 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் லிட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். நம்மளுடைய சிக்கன் சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சிக்கன் பீஸை லைட்டாக திருப்பி விடணும். அது மாதிரி திருப்பி விட்டோம் அப்படின்னா ஈவனாக எல்லா சைடும் சூப்பராக குக் ஆகிரும். இப்போ நம்ம லிட்டு போட்டு மூடிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக லெக் பீஸ் அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. 2 லெக் பீஸையும் நல்லா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு திரும்பவும் லிட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே ட்ரை ஆயிரும். இப்போ சிக்கன் பீஸ் நல்லா வெந்துடுச்சு. தொடும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா வெந்துடுச்சு. நம்ம மூடி வைக்கிறதுனால அந்த ஸ்ட்ரீம்லேயே சிக்கன் ரொம்ப சீக்கிரம் வெந்து சாஃப்டாகவும் ஆயிரும். 15 மினிட்ஸ் போதும். இப்போ 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துட்டு 3 ஸ்பூன் சில்லி சிக்கன் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்குமோ அந்த பிராண்ட் நீங்கள் வாங்கிக்கலாம். சில்லி சிக்கன் பவுடர் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ
எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் வந்து இப்போ ட்ரை ரோஸ்ட் ஆக விட போகிறோம். அதுக்காக வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம குக் பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 20 மினிட்ஸ் குக் பண்ணுறதுல வந்துட்டு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி அப்பப்போ வந்துட்டு லெக் பீஸை லைட்டாக திருப்பி விடணும். இந்த மாதிரி செய்கிறதுனால சிக்கன் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடும். 20 மினிட்ஸ் கரெக்டாக விட்டால் போதும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க மசாலா எண்ணெய் இதெல்லாம் வந்துட்டு சிக்கன் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடும். இப்போ 20 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ லிட்டு போட்டு மூடிடலாம். இப்போ நம்மளோட சிக்கன் லெக் பீஸ் ட்ரை ரோஸ்ட் ஆகிறதுக்காக லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் 20 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணோம். இப்போ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. லிட் ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், ரொம்பவே சூப்பராக ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு நம்மளுடைய சிக்கன் லெக் பீஸ். ஓகே, இப்போ ரொம்ப ஸ்பைஸியான ட்ரை ரோஸ்ட்டு சிக்கன் லெக் பீஸ் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்களா, உள்ளேயும் வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்துடுச்சு. ஓகே, இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸ்பைசி ட்ரை ரோஸ்ட்டு சிக்கன் லெக் பீஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தயிர், முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காமலே நம்ம சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக, சேம் டைம் ரொம்ப டேஸ்ட்டாக, ட்ரை ரோஸ்ட்டாக மொறுன்னு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்ப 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 ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு பெரிய லைக் கொடுங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சாச் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வேறு புதிய ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.